வணக்கம். வெல்கம் டு இந்தியன் ஃபுட் தமிழ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது 100% நேச்சுரலான ஒரு ஹேர் கண்டிஷ்னர் வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக ஒரு 2-3 பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு செலவு ரொம்ப கம்மி. இது 100% நேச்சுரல் அப்படிங்கிறதுனால உங்கள் ஹேருக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உங்கள் ஹேர் நல்லா சில்கியாக ஸ்மூத்தியாக இருக்கும். நம்ம கடைகளில் கண்டிஷ்னர் வாங்கும்போது ஒரு சின்ன பாட்டிலுக்கே பார்த்திங்கன்னா 150லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் இது நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு செய்கிறதுனால ஒரு 30-40 ரூபாய்க்குள்ள பொருள் வாங்கினாலே 3 மாதத்துக்கு தேவையான கண்டிஷ்னரை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் நம்ம எந்த கெமிக்கலோ இல்லை வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல. அதனால் இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். 1 மந்த்துக்கு ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த 1 மந்த் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு அதோட காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கத்தாழை எடுத்திருக்கேன். இது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி பூ, கத்தாழை இது எல்லாமே கிடைக்கும். கத்தாழை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஜெல்லி மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க தனியாக. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா கத்தாழையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அந்த செம்பருத்தி பூவில் இருக்கிற காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கத்தாழையோட ஜெல்லையும் உள்ளே சேர்த்திடலாம். இது ரெண்டையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கூட கொஞ்சம் வாட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம பாதாம் பிசின் எடுத்துகிட்டு அதை ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே நம்ம ஊற வச்சுக்கணும். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும் இந்த பாதாம் பிசின். இது ஒரு 4 அல்லது 5 பீஸ் போட்டு நீங்கள் ஒரு சின்ன டம்ளரில் ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த டம்ளர் ஃபுல்லாக வரும். அந்தளவுக்கு உங்களுக்கு காலையில் பார்த்திங்கன்னா அது டம்ளரே நிறைஞ்சிரும். அந்த மாதிரி ஆகும் இது. நான் அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 4 பீஸ் போட்டு ஊற வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்திருங்க. இந்த பாதாம் பிசின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை குங்குமப்போட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இது ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த பாதாம் பிசினை ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சோன்னே இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற செம்பருத்தி பூ, கத்தாழை எசன்ஸையும் உள்ளே சேர்த்திடலாம். கூட கொஞ்சமாக வேணால் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பாதாம் பிசின் சேர்த்துன உடனே பார்த்திங்கன்னா அது நல்லா பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், 100% நேச்சுரலான கண்டிஷ்னர் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக எண்ணெய் வச்சு ஷாம்பு போட்டு அலசி முடிச்சதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 or 2 மினிட் விட்டு நல்லா கழுவிடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் நல்லா சில்கியாக ஸ்மூத்தியாக இருக்கும். ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்கல்ப்ல எல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம கடையில் கிடைக்கிற கண்டிஷ்னர் வாங்கும்போது ஸ்கல்ப்ல எல்லாம் நிறைய படுற மாதிரி அப்ளை பண்ணால் முடி கொட்டுறக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இது 100% நேச்சுரல் அப்படிங்கிறதுனால முடி கொட்டுற பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வராது. இதை இந்த மாதிரி கண்டெய்னரில் மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 1 மந்த் வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், 100% நேச்சுரலான கண்டிஷ்னர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இது செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோதான் டைம் எடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.